அங்கே பாருங்க ஒரு சின்ன பொண்ணு வந்து சர்ஃப் பண்ணி கத்துட்ருக்கு. அவங்க அப்பா வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்காரு. விழுந்த மழை துளியே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய், இன்று எழுதிய என் கவியே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய். மெரினா பீச்சில் கூட இப்படி ஒரு ஸ்விம்மிங் பூல் அந்த பீச் ஓரமாக இருக்குது அப்படின்னு வந்து நான் சொல்ல, என் ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாரு. ஹலோ ஃப்ரம் சிட்னி, வெல்கம் டு த பே. என்னடா சம்மந்தமே வந்து இல்லாமல் வெல்கம் டு த பே அப்படின்னு வந்து சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நான் வந்திருக்கிற லொக்கேஷன் தாங்க அதுக்கு காரணம். இந்த லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா பாம் பீச்சு. இது வந்து ஒரு பாப்புலரான வந்து ஒரு பீச் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறையா பேர் இங்கே வருவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்ன அப்படின்னா, ஆஸ்திரேலியாவோட மெகா சீரியல் வந்து இந்த லொக்கேஷனில் தாங்க எடுப்பாங்க. அந்த மெகா சீரியல் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹோம் அண்ட் அவே. அது வந்து நம்ம சித்தி கோலங்கள் அதெல்லாம் வந்து பீட் பண்ணிட்டு ஒரு 30 இயர்ஸாக வந்து இங்கே வந்து போயிட்டுருக்கு. சீரியலோட டேக்லைன் பார்த்திங்கன்னா வெல்கம் டு த பே. அதனால தான் நான் அதை வந்து ஸ்டார்டிங்கில் வந்து சொன்னேங்க. அந்த சீரியலோட ஸ்டோரி லைன் வந்து இங்கே இருக்கிற பீச் டவுன் இருக்குது இல்லைங்களா, இதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த கம்யூனிட்டி நிறைய ஃபேமிலி, டிஃப்ரெண்ட் ஃபேமிலியோட ஸ்டோரிஸை தான் அப்படியே வந்து 30 வருஷமாக வந்து சீரியலாக ஓட்டிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறையா ஹாலிவுட் ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீரியலில் நடித்து தான் வந்து ஹாலிவுட்க்கு வந்து போயிருக்காங்க. ஒரு பேர் வந்து சொல்கிறேன், அவரை வந்து எல்லாத்துக்கும் வந்து தெரியும், கிறிஸ் ஹெம்ஸ்வர்த்துங்க. கிறிஸ் ஹெம்ஸ்வர்த் வந்து ஆஸ்திரேலியா பையன்தான். ஸோ உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் சூப்பராக வந்து தெரியும்னு நினைக்கிறேன். தாரில் வந்து ஆக்ட் பண்ணியிருப்பார். இப்போ வந்து ஒரு பாப்புலரான வந்து ஹாலிவுட் ஆக்டர் அவர். இந்த சீரியலில் நடிச்சுட்டு தாங்க அவர் வந்து ஹாலிவுட்டில் போனார். அவர் மட்டும் இல்லை, நிறையா பேர் ஆக்ட்ரஸ் எல்லாம் வந்துட்டு இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டார்ட் மாதிரி. ஸோ இதில் ஆக்ட் பண்ணிட்டு தான் வந்து அதுக்கு வந்து போவாங்க. இந்த பாம் பீச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஹோம் அண்ட் அவே அப்படிங்கிற ஒரு ஸ்பாட்டே வந்துட்டு அட்ராக்ஷனாக வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நிறையா வந்து லைட் ஹவுஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து இதை தான் வந்து நான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். In 400 meters, continue straight onto Barrenjoey Road. விழுந்த மழை துளியே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய், இன்று எழுதிய என் கவியே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய். லீவு வந்து விட்டாலும் விட்டாங்க, வீட்டில் வந்து உட்கார முடியலைங்க. அதனால தான் வந்துட்டு காற்று வாங்க போனேன் அப்படின்னு சொல்லிட்டு பீச் பக்கம் வந்து வந்தாச்சு. என்னங்க பண்ணுறது, இந்த இயர் வந்து மழை இல்லாததுனால புஷ் ஃபயர் வந்து நிறையா வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நிறையா ஹைவேஸு பிளேசஸ் எல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால் நம்ம வந்து எங்கேயும் வந்து ட்ராவல் பண்ண முடியலைங்க. சரி, போர் அடிக்குது, ரொம்ப போர் அடிச்சிச்சுன்னு சொல்லி தான் வந்து பீச் பக்கம் வந்தாச்சு. இந்த பீச் வந்து எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 1 hour ஆகுங்க. 1 hour டிரைவ் காரில். ரொம்ப சூப்பராக கொஞ்சம் அமைதியாக வந்து இருக்கும் இந்த பீச்சு. சூப்பராக இருக்குங்க. நாங்கள் வந்து அப்படியே இந்த வெதரை வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு, தண்ணி என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக வந்து அரட்டடிச்சிட்ருக்கோம். நம்மெல்லாம் வந்து கலர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இவங்க வந்து ப்ரௌன் ஆகணும்னு சொல்லி நேச்சுரல் டேனிங்க்காக இப்படி சன்ஸ்க்ரீன் போட்டு இங்கே வந்து அப்படியே படுத்துட்ருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து சர்ஃபிங் வந்து நிறையா பேர் பண்ணுவாங்கங்க. அந்த வேவ்ஸில் வந்து அப்படியே ட்ராவல் ஆகி வர்றது. ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு கைட் பண்ணுறதுக்காக வந்து லைஃப் கார்டு வந்து இருப்பாங்க. ஏதாவது வந்து உள்ளே போய் அவங்க வந்து தண்ணிக்குள்ளே ட்ரவுன் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்கள சேவ் பண்ணுறதுக்காக நிறைய இங்கே சர்ஃப் ரெஸ்கியூ டீம் வந்து இருக்கும். ஸோ அவங்க பார்த்திங்கன்னா அந்த எல்லோ அண்ட் ரெட் யூனிஃபார்ம் மாதிரி வந்து போட்டிருப்பாங்கங்க. அங்கே பாருங்கள், சர்ஃபிங் போர்டு வச்சுட்டு நிறையா பேர் சர்ஃப் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே அதுதாங்க ஆஸ்திரேலியா வந்து ஃபுல்லாக தண்ணி இருக்கு இல்லையா, சுற்றி தண்ணி அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
வீக்கெண்ட் ஆச்சுன்னா போதும், சர்ஃப் போர்டு எடுத்துகிட்டு இப்படி சர்ஃப் பண்ணிட்டு ஸ்விம்மிங் பண்ணிட்டு வந்து வருவாங்க. சர்ஃபிங் வந்து இவங்களுக்கு அவ்வளோ அவ்வளோ பிடிக்குங்க. எங்கள் டீம்லேயே வந்து நிறையா பசங்க டெவலப்பர்ஸ் எல்லாம் வந்து சர்ஃப் பண்ணுறதுக்காகவே வந்து பீச் பக்கத்தில் வந்து வீடு எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த தண்ணி அப்படின்னா வந்து அவ்வளோ இஷ்டங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயங்க, இங்கே வந்து ஷார்க்கு வந்து நிறையா இருக்கும். தண்ணி இருக்கு இல்லைங்களா, நிறையா பீச்சில் வந்து ஷார்க் அட்டாக் நடக்கும். அதனால அவங்க வந்து அந்த எல்லோ அண்ட் ரெட் ஃப்ளாக் போட்டிருக்காங்க இல்லைங்களா, ஸோ அந்த இதுக்குள்ளே தான் வந்து ஸ்விம் பண்ணணும். ஸோ அந்த எல்லோ அண்ட் ரெட்டு நான் முதல்ல சொல்லியிருக்கேன், அந்த சர்ஃப் ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு வந்து அவங்களுக்கு மானிட்டர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ விண்டு ஸ்பீடு, அதுக்கப்புறம் வந்து அன்றைக்கி அந்த டெம்ப்ரேச்சரு, ஸோ அந்த இதுக்குள்ளே இருந்தாங்க அப்படின்னா இவங்க மானிட்டர் பண்ணி யாராவது வந்து ரிஸ்கில் இருந்தாங்கன்னா சேவ் பண்ணுறதுக்கு வந்து அந்த ரெஸ்கியூவர்ஸ்க்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. அதனால தான் எங்கே போனாலும் ஆஸ்திரேலியாவில் இந்த மாதிரி ஒரு சேஃப்டி ஃப்ளாக் இதுக்குள்ளே தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னு வந்து இருக்குது. கிறிஸ் ஹெம்ஸ்வொர்த் மாதிரியே ஒருத்தர் வராரு. இன்றைக்கி சண்டே, அதுவும் வந்து இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் பிரேக் பீரியடுங்கிறதுனால எல்லோரும் வந்து பிக்னிக் மாதிரி நம்ம சாப்பாடெலாம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வந்து இங்கே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு பீச்சில் விளையாடிட்டு இங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே உக்காந்துட்ருக்காங்கங்க. நல்லா கதை பேசிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட. இன்றைக்கி இவ்வளோ கூட்டம் இருக்கும் அப்படின்னு வந்து நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. 3 years முன்னாடி நாங்கள் இதே பீச்சுக்கு வந்து வந்திருக்கோம். அப்போ வந்து நான் பஸ்ஸில் வந்து வந்தேன், எனக்கு ஞாபகம் இருக்குது. பஸ்ஸில் வந்து 2.5 hours ஆச்சுங்க. டிரைவர் வந்து ஷிஃப்டெல்லாம் வந்து மாற்றி பஸ் வந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ வந்து நல்லா இருந்தது எங்களுக்கு அந்த பஸ் ரைடு, அதெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. லன்ச் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். எனக்கு வந்து இன்னும் ஞாபகம் இருக்குது, டொமேட்டோ ரைஸு, அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் பொரியல், அதெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு டே ஃபுல்லாக வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு போனோம். சூப்பராக இருக்குங்க இன்றைக்கும். அங்கே பாருங்கள், ஒரு சின்ன பொண்ணு வந்து சர்ஃப் பண்ணி கற்றுட்ருக்கு. அவங்க அப்பா வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்காரு. பயம் இல்லாமல் வந்து அது போகுது பாருங்கள். அதுதாங்க ஆஸ்திரேலியா. இங்கே வந்து ஒரு 6 மாத குழந்தைய வந்து தண்ணியில் வந்து விட்டுருவாங்க. இந்த சைட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சின்ன பசங்களுக்கு வந்து டீச் பண்ணிகிட்ருக்காங்க எப்படி வந்து சர்ஃப் பண்ணணும் வேவ்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பருங்க. அந்த பொண்ணு வந்து அப்படியே சூப்பர் கிட்டாக வந்து வந்துட்டுருக்கு. இருக்கிறது வந்து ராக் பூலுங்க. இங்கே இருக்கிற நிறையா பீச்சஸில் வந்து பீச் ஓரமாக வந்து ஒரு ஸ்விம்மிங் பூல் வந்து இருக்கும். அந்த ஸ்விம்மிங் பூல் தான் வந்து ராக் பூல். ராக் பூல்னால் என்னென்னா ராக்குக்கு மேலே இருக்கிற பூல் தான் வந்து ராக் பூல். கரெக்டு தானேங்க? ஸோ இந்த ஸ்விம்மிங் பூலில் வந்து ஸ்விம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து அந்த கடல் தண்ணிலாம் வந்து மேலே ஸ்ப்ளாஷ் ஆகும். ஸோ இங்கே வந்து மக்கள்லாம் என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம மெரினா பீச்சில் கூட இப்படி ஒரு ஸ்விம்மிங் பூல் அந்த பீச் ஓரமாக இருக்குது அப்படின்னு வந்து நான் சொல்ல, என் ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாரு. ஸோ சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் வந்து அவர் தாங்க. யாராவது வந்து மெரினா பீச்சுக்கு போனீங்கன்னா இப்படி ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படியே அந்த ராக் பூலை தாண்டி வந்தோன்னா இந்த மாதிரி நிறையா பாறைங்கள்லாம் இருக்குது பாருங்கள். இந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெலாம் வந்து செம ஸ்பாட் அப்படின்னு வந்து சொல்லலாம். நாங்கள் அப்படியே வந்து அந்த எண்டுக்கு வந்து போகலான்ட்டு இருக்கோம்.